ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே போகிறோம்னா ஒரு ஹிட்டன் ஃபால்ஸுக்கு தாங்க போக போகிறோம். அது எங்கே இருக்குன்னா பாலமலைங்க. இது வந்து சேலம் மாவட்டத்தில் இருக்கிற பூலாம்பட்டியிலேருந்து பார்த்தாவே தெரியுங்க அந்த மலை. அந்த மலைக்கு தாங்க போக போகிறோம். இந்த மலைக்கு போகணுன்னா பூலாம்பட்டியிலேருந்து போட்டிங் மூலமாக நெருஞ்சிப்பேட்டை வழியாக போகணுங்க. இங்கே பாருங்கள், பச்சை பாம்புங்க. இந்த பாம்புக்கு வயசு என்னன்னு நினைக்கிறீங்க? இது 90 கிட்ஸில் பிறந்ததுங்க இந்த பாம்பு. ஏன்னா அந்த பாம்பு இப்போல்லாம் அதிகமாக பார்க்க முடியாதுங்க. இதுதாங்க ஃபால்ஸு. ஃபால்ஸில் தண்ணியே இல்லை. ஃபால்ஸுன்னு சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? மழை கம்மியாக பெஞ்சதுனால தண்ணி இல்லைங்க.